என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்படி யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா? நீங்க இங்கே வந்துட்டீங்களா? இவன் என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்காரப்ப, 10 பைசா தான் மாட்டான். பிச்சைக்காரப்ப நாட்டாம பஞ்சாயத்து படி கிழிச்சாரு. நீங்களே ஒரு முடிவை சொல்லுங்க. இப்ப என்னதான் சொல்ற? ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். இவன் ஆட்டா கொடுக்கிற தைரியத்துல அத்துமீறி நடந்துக்கிறான். வர வர ஆம்பளைங்கிற மரியாதை இல்லாம போச்சு. ஏன்டி அநியாயமா போய் பேசுற? ஆமாண்டி, இத்தனை வருஷமா சேர்ந்து வாழ்ற. நான் ஆம்பளையா இல்லையாங்கிறது தெரியாது உனக்கு? நான்தாங்க. நீ என்னையா சொல்ற? நிச்சயமா இவங்களும் நான் வாழ மாட்டேன். ஆட்டத்தா இவரோட சேர்ந்து வாழ்ந்துட்டாலும் அப்படியே மனசும் மனசு. என்னடி மனசு? என்னங்கிற நீ சும்மா இல்லையா? வாழ மாட்டேன்னு சொல்றதுக்கு என்னையா காரணம்? சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் செய்வதில்லை. சட்டி முட்டி கழுவவில்லை, சமையல் செய்வதில்லை. வெட்டி பயம் அகல கட்டி வைக்க ஊருக்குள்ள வரத்த போல தலையறுத்து விதவைய போல நான் வெகுபடத்தை இழந்து விட்டேன் பொட்டாட்டியால. நான் வெகுபடத்தை இழந்து விட்டேன் பொட்டாட்டியால. பெரிய புகார் குழந்தை எங்க ஆத்தா அப்பா கட்டி குடுத்து குடுத்து ஐயோ என்ன சொல்ற? இந்த ஆளு கூட மனசு வாழ்வாரா? ராத்திரி இல்ல பாவம் இல்ல என்ன போட்டு என்ன அடிக்கிறாரு? வாய மூடி கொண்டாட்டியா புதுசா அடிக்காம ஊர்ல உள்ள நான் தாங்க சும்மா நீ சொல்லு. பணியாரம் போல நீங்க அப்படி அடிப்பேன், பணங்கா போல நீங்கிற மாதிரி அடிப்பேன். இல்ல இவ பண்ற அணியாயிட்டு அடியை வச்சு கொண்டுவாங்க. ஆமா, மதுரை போயிட்டு வச்சு கொண்டுட்டாலும் அப்படியே இருக்கும். அப்படி என்ன அநியாயம்? கண்டிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு கண்டிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு காணாத நேரத்தில் சினிமாவுக்கு போயிருக்கிறான். ஆடி ஓடி சம்பாதித்த பணம் எல்லாம் பட்டு இந்த அழகாக சிரிக்கியாத அவமானமாச்சு. இந்த அழகாக சிரிக்கியாத அவமானமாச்சு. தன்னை காத்துற வழி இல்ல, மக்களை மட்டும் காட்டு தெரியுது. ஒண்ணுமே கொடுக்கறது இல்லையா? ஆமா, எதுக்கு கொடுத்தாரு? புண்ணாக்கு ஊட்டியான வாங்கி தர கூட பத்து இல்ல. ஒரு புள்ளைய பத்து கொடுக்க போற வழி கிடையாது. சம்பாதிக்கிறது என்னதான் பண்றோம்? நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு. ஏழைக்கேத்த எள்ளு உண்டைகள் மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு 10 பொட்டலோ டீயமோ பித்தாளையோ பூசோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? அப்படியெல்லாம் சொல்லிட்டா எப்படி? சம்சாரம் இல்லாம எங்களால வாங்க முடியுமா? சிங்கிற பொறுப்புடி உங்க ஆத்தாவுக்கு உள்ள திமிரு அப்படியே இருக்குடி. மரியாதை இல்லையா? அப்படி என்ன பண்ணி செய்த பொண்ணு தாய் சீலரவுக்கு துணி திருவிழா சமயத்தில் பகத்துக்கார திருக்கியாத கண்களே ஆச்சு. பகுத பாடி வகி கொடுத்து பணம் எல்லாம் போச்சு. நான் பகுத பாடி வகி கொடுத்து பணம் எல்லாம் போச்சு. ஆமையா புருஷகிட்ட சகோதரனும் பாடியும் கேட்டது தப்புதான். நான் விவசாய கிட்டவா ஊர்ல எத்தனை பயம் அலங்காரம் இருக்கிறாங்க. அவனுங்களை எல்லாம் விட்டு விட்டு வந்து கேட்ட பாரு. அது ஏன் தப்புதாயா? ஏன் தப்புதான்? பொண்ணு பக்கத்துல பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க. வாயாடி இவ்வளவு நான் வச்சு வாழ
எந்திரிச்சு நிக்கவே வைக்கலையா? அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்குதா? பொண்ணு தாயி நடந்ததெல்லாம் மறந்துட்டு ஒத்துமையா வாழ முயற்சி பண்ணுங்க. அந்த ஆளும் பாவம் சொல்லாது. ஆம்பளை பாவம் பார்த்தா கடங்காவம் ஆயிடுவான், பொம்பளை பாவம் பார்த்தா புண்ணக்காட்சி ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீ என்னடி எனக்கு கோவம் பாக்குறது? உன் பரம்பரை உணவு உன்னை விட்டு போக மாட்டாது. இனிமே வாயை திறந்த எலும்ப எண்ணி முடுவான் எண்ணி பாட்டி ஆரம்பிச்சு வச்சு மரியாதை கட்டு போறான். என்னடி கட்டி போடுவேன்? என்ன பாயா பாயா என்னடி சொல்ல போற? போன அன்னைக்கு இருந்துட்டு குழந்தை திரும்பி வந்தாரே உன் தங்கச்சி, அவளை பத்தி சொல்லு. 5 பேருக்கு அழியா பத்தினியா அலைஞ்சாரே உன் அருமை அக்கா, அவளை பத்தி சொல்லு. பொண்ணுதாயி, நம்ம வீட்டு விஷயம் வீதிக்கு வரலாமா? என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்ல? உனக்கு ஐயோனா 6 மாச பாவம் என்ன வந்து பிடிச்சிருக்கியா? சரி விடு, நடந்ததை மறந்துட்டு வா வீட்டுக்கு. என்னங்க வீட்டுக்குள்ள சண்டை வந்தா வெளிய சொல்லக்கூடாது, வீட்டுக்குள்ள சண்டை வந்தா வெளிய சொல்லக்கூடாது. பாட்டுல எழுதி வச்சா பாவலது வரதராட்ட பாட்ட போல வாழ்ந்துடுவோம் புருஷன் பொண்டாட்டி. உனக்கு பசித்ததுன்னா வாங்கித்தார லட்டு பொண்டாட்டி, உனக்கு பசித்ததுன்னா வாங்கித்தார லட்டு பொண்டாட்டி. இது சும்மா டைலர்டாமா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல. பார்த்த ஆடி போயிடுவேன். பொன்னால பல்லாக்கு பூவால அலங்காரம்